ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஆர்ட் ஸ்கூலிங் இங்கிலீஷ். இந்த வீடியோவில் 40 பேர்ட்ஸோடைய நேம் இங்கிலீஷ் அண்ட் தமிழில் பார்க்கலாம். ஆவுல், ஆந்தை, பீஜியன், மாடப்புறா, உட்பெக்கர், மரங்கொத்தி, ஸ்வாலோ, தகைவிலான் குருவி, ராவன், அண்டங்காக்கை, குக்கு, குயில், க்ரோ, காக்கை, ஈகிள், கழுகு, வல்ச்சர், பிணந்தின்னி கழுகு, ஸ்பாரோ, சிட்டுக்குருவி, பேட், வவ்வால், கைட், பருந்து, கருடன், பாட்ரிச், கௌதாரி, parrot, கிளி, magpie, வண்ணாத்தி குருவி, டவ், புறா, டக், குள்ளவாத்து, நைட்டிங்கேல், புல்புல்தாரா, ராப்பாடி, வீவர் பேர்ட், தூக்கணாங்குருவி, குவாயில், குருவி, ஹாக், பருந்து, காக், சேவல், ஹென், கோழி, பீகாக், மயில், பீஹென், பெண்மயில், லார்க், வானம்பாடி, ஸ்வான், அன்னம், ஸ்டார்க், நாரை, கிரேன், கொக்கு, ஹம்மிங் பேர்ட், தேன்சிட்டு, பென்குயின், பென்குயின், கோல்டன் ஃபின்ச், பொன்சிட்டு, கிங்ஃபிஷர், மீன்கொத்தி, ஸ்காய்லார், வானம்பாடி,
வேக்டைல் வாலாட்டி குருவி. மெக்கா பஞ்சவர்ண கிளி. ஜே நீல அழகி. ஆஸ்ட்ரிச் நெருப்புக்கோழி. கினியா ஃபவுல் கின்னிக்கோழி. டர்கி வான்கோழி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் மை சேனல், லைக், ஷேர், கமெண்ட். தேங்க்யூ.